வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ வெளியில் வந்து கார் வாஷ்க்கு வந்திருக்கேன். நீங்கள் பின்னாடி பார்க்கலாம் கார் வாஷ். ஸோ இங்கே வந்து மெம்பர்ஷிப்பும் இருக்குது, நீங்கள் தனித்தனியாக காசு கொடுத்து வாங்கலாம். ஸோ என்கிட்ட பெரிய ட்ரக் இருக்குது, இதோ பாருங்கள் என்கிட்ட பெரிய ட்ரக் இருக்குது. அதனால் இது கையால் வாஷ் பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் வேறு வழியே இல்லை, நான் வந்து இந்த மாதிரி கார் வாஷ்க்கு தான் வரணும். திஸ் வந்து ஃபுல்லாக ஆட்டோமேட்டட் கார் வாஷ் உள்ள நீங்கள் உள்ளே போனீங்க ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது வந்து நான் இங்கே வாங்கியிருக்கேன் மெம்பர்ஷிப். ஸோ இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. இந்த ஸ்டிக்கர் எப்படின்னா அதை ஸ்கேன் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகிடும். நான் முடிகிற வரைக்கும் அது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப டர்ட்டி ஆகிடும். இங்கே நிறைய டர்ட் ஆகிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் இது வாங்கிப்பாங்க இங்கே மெம்பர்ஷிப். பாட்டு ஓடிட்டுருக்கு, நல்ல பிஸ்னஸ் இது. பட் ஸோ இப்போ நான் ட்ரைவ் பண்ணிட்டு உள்ளே போகிறேன். நான் ஃபோனோட கொஞ்சம் தூரமாக இருக்கேன், வண்டி ஓட்டிகிட்ருக்கேன் இல்லையா, அது ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ இது கிளியரன்ஸ் போதும் இல்லை, இந்த ஓப்பன் ஆகிட்டான். ஸோ இப்போ வந்து உள்ளே நேராக போகுது. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு லேயரில் போகுது. இப்போது கத்தி பேசணும் பாருங்க, அதே மாதிரி அப்புறம் இந்த ப்ரஷ்ஷு அடிக்கலாம். மேலே மட்டும்தான் இருக்குது, இந்த சைடு ஃபுல்லாக கவர் ஆகிடும். எல்லாமே கவர் ஆகிடுச்சு. இந்த பக்கம் செம்மையாக பண்ணுறோம். அங்கே பாருங்க மீட்டர், இது ஹேர் ட்ரையர் மாதிரி ட்ரை ஆகுது. பாருங்க எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சுன்னு. ஸோ அப்படியே இந்த டஸ்ட் எல்லாம் போச்சு, பயங்கரமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிளாத், டபுள் சைட் கிளாத் இருக்கும், ஒன்று சாஃப்ட்டு, ஒன்று கொஞ்சம் லைட்டாக ரஃபாக இருக்கும். இதை வச்சு உடனே நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். ஐயோ கீழே போட்டேன். ஃப்ளைட்டு ஏர்போர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. செம்ம வெயில் அடிக்குது. க்ளீனாக வச்சுப்பேன். உள்ள அந்த அளவுக்குலாம் க்ளீன் கிடையாது, வெளியிலேருந்து தான் ரொம்ப க்ளீனாக. பாருங்க ஹெலிகாப்டர். இது வந்து சின்ன ஒரு வீடியோ, கார் வாஷ் எப்படி நடக்குது இங்கே, அதுக்காக இந்த வீடியோ. ஓகே, அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டில் தென் பாய்.